ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நான் ரொம்ப இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து கனடாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜாப் வேகன்சிஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ கனடா பொறுத்த வரைக்கும் நிறைய வேக்கண்ட் இருக்குது. நீங்கள் என்ன வந்து இப்போ வந்து கனடாவில் வந்து வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க, வேலைவாய்ப்பே கம்மியாக இருக்குது. நீங்கள் வந்து எப்போவுமே வந்து கனடாவில் வேலைவாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு போடுறீங்களே, வீடியோ போடுறீங்களே, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட் இருக்கலாம். பட் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கனடா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கனடா, USA, இங்கிலாந்து, இந்த மாதிரி போர்ச்சுக்கல், இந்த மாதிரி நாட்டிலலாம் பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு வந்து கனடியன் கவர்மெண்ட்டே ரிலீஸ் பண்ணுறாங்க. அங்கே இன்னமும் வந்து அவங்களுக்கு லோக்கல், ஏன்னா கனடாவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2024-25 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ லட்சம் பேர், அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் 6 லட்சம் பேர் வந்து ஏஜ், அதாவது வந்து ரொம்ப ஓவர் ஏஜ்னால வந்து வேலை செய்ய முடியாமல் ரிட்டையர் ஆக போகிறாங்க. அதனால் அந்த இடங்கள்லாம் ஃபில் பண்ணுறதுக்கு வேகன்சிஸ் வந்து நிறையவே வந்து ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது கனடாவில். ஸோ லோக்கல் கேண்டிடேட்ஸ் வந்து நிறைய ஏஜ் ஆன பர்சன் அதிகமாக இருக்கிறதுனால அதர் கண்ட்ரிலேருந்து ஆளுங்களை எடுக்கிறதுக்காக கனடியன் கவர்மெண்ட் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து கனடாவில் வந்து வேலைவாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த கனடாவில் வேலைவாய்ப்பை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் போட்டுக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ் எதுவுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அதெல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஜாப் மட்டும் இல்லாமல் வேரியஸ் ஜாப், ஹோட்டல் ஜாப், ரெஸ்டாரண்ட் ஜாப், நிறைய ஜாப் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கோம், அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம். கனடா பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி நிறைய ஃபேமஸான ஜாப்லாம் அவைலபிளாக இருக்கும். ஸோ அதில் ஒரு ஃபேமஸான ஜாப் தான் வந்து இந்த ஃபார்ம் ஒர்க்கரில் வந்து 2 டைப் ஆஃப் ஃபார்ம் ஒர்க் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து வெஜிடேபிள் ஃபார்ம் ஒர்க்கர் ப்ளஸ் வந்து டெய்ரி ஃபார்ம் ஒர்க்கர். வெஜிடேபிள் ஃபார்ம் ஒர்க்கர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மலாகவே நிறைய ஜாப் வேகன்சி கொடுப்பாங்க. இந்த டெய்ரி ஃபார்ம் ஒர்க் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்பயாச்சும் தான் வந்து உங்களுக்கு இந்த கிடைக்கும் இந்த சான்ஸு. இன்றைக்கி அந்த மாதிரி தான் வந்து இந்த டெய்ரி ஃபார்ம் ஒர்க் ஜாப் தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இது ஒரு சூப்பரான ஜாப். இந்த டெய்ரி ஃபார்ம் ஜாப்பில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சேலரி, குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன, எஜுகேஷ்னல் டீட்டெயில்ஸ் என்ன கேட்குறாங்க, எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன, ஸோ வேகன்சி எத்தனை பேர், எல்லாமே வந்து நம்ம இந்த டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த டெய்ரி ஃபார்ம் ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 பேர் வேகன்சி இருக்குங்க. 35 வேகன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதர் நேஷ்னாலிட்டி, ஸோ அதர் நேஷ்னாலிட்டிலேருந்து நீங்கள் இந்தியாவிலேருந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணக்கூடிய டீட்டெயில் நான் பின்னாடி சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டைம் ஜாப். இது வந்து பர்மனெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் தான், பார்ட் டைம் கிடையாது. நீங்கள் அங்கே போயிட்டு 8 ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வேறு எங்கேயாச்சும் பார்ட் டைம் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 ஹவர்ஸ் டியூட்டி தான், ஃபுல் டைம் ஜாப். ஸோ உங்களுக்கு வீக்லி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7 days 6 days ஒர்க்கிங் டேஸ் தான் இருக்கும். ஹாலிடேவும் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதர் பெனிஃபிட்ஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. சேலரி என்ன ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹவர்லி பேஸஸ் தான் சேலரி. ஹவர்லி பேஸஸில் உங்களுக்கு $13.70. ஸோ நான் வந்து எல்லாமே வந்து இது வந்து கனடியன் டாலர் கிடையாது, நான் US டாலரில் கன்வெர்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு $13.70 வந்து ஹவர்லி பேஸஸில் ப்ரொவைட் பண்ணாங்க. இப்போ நீங்களே வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம், வந்து எத்தனை ஹவர் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த ஹவரை கனெக்ட் பண்ணி நீங்கள் இன்ஜினியர் போய் கனெக்ட் பண்ணி அதோட உங்களுக்கு வந்து ஒரு 2 lakh சேலரி வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி ஒரு பர்மனெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஜாப்பு, ஃபுல் டைம் ஜாப்பு. இப்போ ஜாப் டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னா என்ன பற்றலாம், உங்களுக்கு அங்கே ஜாப்லாம் எப்படி இருக்கும், நீங்கள் அங்கே போனீங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அங்கே இருக்கிற இந்த பண்ணைகள் அதெல்லாமே வந்து சுத்தம் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது, அங்கே இருக்கிற அந்த பால் கறக்கும் மாடுகள் அதெல்லாமே வந்து க்ளீன் பண்ணி அதுங்களை சுத்தப்படுத்துறது, மேய்ச்சலுக்கு வந்து அதுங்களை நீங்கள் கொண்டு போக தேவையில்ல, அதே வந்து ஓப்பன் ஏரியாவில் ஒரு பெரிய கிரவுண்டு மாதிரி இருக்கும். ஸோ மேய்ச்சலுக்கு அதுங்களை அனுப்பி விடுறது. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து தனியாக இந்த ஃபீடிங் செக்ஷன் இருக்கும். இந்த மாடுகள்லாம் பார்த்தா 200-300 மாடுகள் இருக்கும். அதை வந்து நிற்க வச்சு அதை வந்து மிஷினில் வந்து ஃபீட் பண்ண அந்த பாலுங்களாக கறக்கிறதுக்கான மிஷின்ஸை ஹேண்டில் பண்ணுறது, அந்த பாலெலாம் கறந்து அதை மற்ற கடைகளுக்கோ இல்லை மற்ற கம்பெனிகளுக்கோ மற்ற நாடுகளுக்கோ அனுப்புகிற பேக்கிங் செக்ஷன் இதெல்லாமே இருக்கும். ஸோ இங்கே எல்லாமே உங்களுக்கு வந்து ஒர்க்கை வந்து டிவைட் பண்ணி கொடுப்பாங்க. ஒவ்வொரு நாளுமே வந்து ஒர்க்கு வந்து வேறு இடத்துல நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். ப்ளஸ் ஒரு பெனிஃபிட் இருக்குது என்னென்னா, நீங்கள் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃபார்ம் ஒர்க்கராக தான் போவீங்க. பட் உங்களுக்கு நாலேஜ் இன்க்ரீஸ் ஆக அங்கே உங்களுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் இருக்கும். ப்ளஸ் வந்து பொசிஷனும் வந்து உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் பண்ணி கொடுப்பாங்க ஸோ இந்த ஜாப்பில். அது மட்டும் இல்லாமல் இந்த க்ராப், அதாவது வந்து மாடுகளுக்கான தீவனங்கள், புல் வகைகள்லாம் வந்து அறுத்து அதெல்லாம் வந்து மிஷினில் கொடுத்து கட் பண்ணி போடுறது. ஸோ இந்த மாதிரியான ஒர்க் எல்லாமே நேச்சுராக வந்து அங்கே நடந்துகிட்டே இருக்கும். இந்த ஒர்க்குக்கு குவாலிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் அவங்க எந்த குவாலிஃபிகேஷன்ஸும் வைக்கல.
ஸோ கேண்டிடேட்டுக்கு வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜில் வந்து பேசணும், எழுத, படிக்க தெரிஞ்சிருந்தால் போதுன்ற ஒரே ஒரு டிமாண்ட் மட்டும்தான் அவங்க சைட்லேருந்து இருக்குது. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து நம்ம லோக்கல் லேண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே ஓகேன்னு சொல்கிறாங்க. ஓரளவுக்கு உங்கள் அனிமல்ஸ்லாம் ஹேண்டில் பண்ணுறது, அதாவது வந்து நம்ம ஆடுகள் அந்த மாதிரி அதில் ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் இதுவாக இருந்தால் போகிறோம். ப்ளஸ் ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு அந்த லேண்ட் எல்லாமே வந்து நேச்சுரல், உங்களுக்கு வந்து நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வயல்வெளிகள் மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒரு டீமாக வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து அவங்க மினிமமாக சொல்கிற ஜாபுடைய இது. ஸோ என்வரான்மெண்டல் பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு சொல்லிட்டு அவுட்டோர் இன்டோர் இருக்கும். உங்களுக்கு அங்கேயே தங்குறதுக்கான ரூம் எல்லாமே ப்ரொவைட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணி கொடுப்பாங்க கம்பெனி சைடில் இருந்து. இந்த என்வரான்மெண்டல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட் சைடு என்வரான்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், மிஷினரிஸ்லாம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ கேண்டிடேட்டுக்கு வந்து என்னென்ன மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் வந்து கம்பெனி சொல்லி தராங்கன்னா ஃப்ரீ வீசா, ஃப்ரீ டிக்கெட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸு கம்பெனி சைட்லேருந்து எல்லாமே அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு செலவும் இல்லாமல் அங்கே தாராளமாக நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய சேலரியை சேவ் பண்ணிக்கலாம். இப்போ கனடா கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 years 2 years 3 years நீங்கள் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பிஆர் விசாக்கு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்மனெண்ட் ரெசிடென்சி விசாவும் கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபேமிலி ரெசிடென்சியும் எடுத்துக்கலாம். ஃபேமிலி ரெசிடென்சி எடுத்து நீங்கள் ஃபேமிலி இங்கேருந்து கொண்டு போய் அங்கே வச்சுக்கலாம் உங்கள் கூட. இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து இந்த ஜாபில் கிடைக்கும். ஸோ இன்னும் இந்த ஜாபுக்கு வந்து இவ்வளோ கேட்டகரிஸ் வந்து சொல்லியிருக்கிறேன். ஸோ குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து இவ்வளோ இது இருக்குது, நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னா ட்ரை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சான்சஸ் இருக்குது. அது மாதிரி இந்த ஜாபுக்கு எப்படி ட்ரை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் சொன்ன குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் அந்த ஏஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 48க்குள்ளே இருக்கணும். ஸோ இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் பேச தெரிஞ்சிருக்கணும். ஆல்ரெடி உங்களுக்கு இந்த அனிமல்ஸ்லாம் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்குது. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கொஞ்சம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணக்கூடிய டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கனடா ஃபார்மேட் ரெஸ்யூம் அண்ட் கவர் லெட்டர் ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ஃபோட்டோ எல்லாமே அட்டாச் பண்ணி நான் கொடுக்குற மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணலாம் இமெயில் மூலயமா. ஸோ இமெயில் ஐடியை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், இங்கே ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். இந்த மெயில் ஐடிக்கை பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு லெட்டர் ரெடி பண்ணிக்கோங்க, உங்கள் ரெஸ்யூம் ரெடி பண்ணிக்கோங்க. அந்த ரெஸ்யூம் அந்த லெட்டரையும் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணி நீங்கள் ஒரு மெயில் சென்ட் பண்ணலாம். ஸோ இந்த மெயில் சென்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ராசஸிங் பீரியட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 month ஆகும். ஸோ இந்த 1 monthல் உங்களோட ரெஸ்யூம் வந்து செலக்ட் ஆகிட்டு அப்படின்னுச்சுன்னா உங்களுக்கு இன்டிமேஷன் வந்து மெயில் மூலியமாக கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இன்டர்வியூ செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா ஸ்கைப் இன்டர்வியூலாம் நடக்கும். ஸ்கைப் இன்டர்வியூவில் உங்களுக்கு அவங்க எல்லாமே வந்து தெளிவாக கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க. நீங்கள் ஆன்சர் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகிட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு ஃபர்தராக அவங்களுக்கு வீசா டிக்கெட் அந்த ப்ராசஸ்க்கு போகும். ஸோ வீசா டிக்கெட்டுக்கு நாங்கள் பே பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா கிடையாது. வீசா டிக்கெட் கம்ப்ளீட்டாக ஃப்ரீ தான். ஸோ நீங்கள் எந்த ஒரு செலவும் நீங்கள் பண்ண வேண்டாம். நீங்கள் நான் சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நிறைய வேலை வாய்ப்புகள் கனடா கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணணும், மிஸ் பண்ணாமல் பார்க்கணும், தமிழ் லாங்குவேஜை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த டே உங்களுக்கு குட் டேவாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தேங்க்யூ.